இன்றைக்கி நம்ம சேனலில் உருளைக்கிழங்கை வச்சு லாலிபாப் எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். அதுக்கு 4 பெரிய உருளைக்கிழங்கை நல்லா வேக வச்சு இந்த மாதிரி நல்லா பிசைஞ்சு எடுத்து வச்சுக்கோங்க. 2 பெரிய வெங்காயத்தை சின்ன சின்னமாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இஞ்சி பூண்டை சின்ன சின்னமாக கட் பண்ணி இல்லாட்டி பேஸ்ட் மாதிரி கூட சேர்த்துக்கோங்க. ஒரு சின்ன பச்சை மிளகாவையும் கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. வரமிளகாவில் உள்ள விதையை மட்டும் கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. சேர்த்ததுக்கப்புறம் கொத்தமல்லி புதினாவையும் சின்ன சின்னமாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. சீரக சோம்பை பவுட்ரு பண்ணி சேர்த்துக்கலாம். அடுத்து மிளகு பவுடரையும் சேர்த்துக்கலாம். ஏற்கனவே காரத்துக்கு பச்சை மிளகாவும் வரமிளகாவோட சீட்ஸும் சேர்த்துருக்கோம். அதனால மிளகாத்தூளை கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். கரம் மசாலா கொஞ்சம் சேர்த்துக்கலாம். அடுத்து துருவின தேங்காய் கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. உங்ககிட்ட பிரெட் க்ரம்ஸ் இருந்துச்சுன்னா அதை சேர்த்துக்கோங்க. அது இல்லாதவங்க துருவின தேங்காவை கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க, இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்ததுக்கப்புறம் இது எல்லாமே நல்லா சாறுற மாதிரி நல்லா பிசைஞ்சு விட்டுக்கோங்க. இப்போ இதை நல்லா நம்ம பிசைஞ்சு வச்சுக்குவோம். இது நல்லா ரெடி ஆயிடுச்சு. இதை நம்ம ஐஸ் குச்சியில் லாலிபாப் ஷேப்பில் செய்ய போகிறோம். உங்ககிட்ட டூத் பிக் இருந்துச்சுன்னா அதில் நீங்கள் செய்யலாம். இதை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இதில் கொஞ்சமாக எடுத்து வச்சுக்கோங்க, அப்போ தான் ரோல் பண்ண நல்லா வரும். எடுத்து வச்சதுக்கப்புறம் நல்லா ரோல் பண்ணிக்கிட்டே வாங்க, அப்போ தான் உடையாமல் இருக்கும். நல்லா ரோல் பண்ணதுக்கப்புறம் ஐஸ் குச்சியை சேர்த்துக்கோங்க. அதையும் நல்லா ரோல் பண்ணி விடுங்க. ஏன்னா இதை நம்ம அப்படியே தான் சேர்க்க போகிறோம் எண்ணெயில், அதனால் உடையாமல் வரணும். இந்த மாதிரி எல்லாத்தையும் எடுத்து வச்சுக்குவோம். இப்போ எல்லாத்தையும் நம்ம ரெடி பண்ணியாச்சு. அடுத்து கொஞ்சமாக கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்துக்கோங்க. கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்ததுக்கப்புறம் மைதா மாவு கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. லாஸ்ட்டாக கடலை மாவு கொஞ்சமாகவே சேர்த்துக்கோங்க. இது ரொம்பவும் தண்ணியாக இருக்கக்கூடாது, கெட்டியாகவும் இருக்கக்கூடாது. இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. இதே மாதிரி எல்லாத்தையும் நல்லா டிப் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. நல்லா டிப் பண்ணதுக்கப்புறம் அது மேலே இந்த மாதிரி தேங்காய் தூளை சேர்த்துக்கோங்க. இதெல்லாம் நம்ம இப்போ பொரிச்சு எடுத்துக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறம் ஒன்று ஒன்றா சேர்த்துக்கோங்க. லாலிபாப்னாலே குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். இந்த மாதிரி பொட்டேட்டோவில் செஞ்சு கொடுத்தீங்கன்னா ரொம்பவே பிடிக்கும் அவங்களுக்கு. வீட்டுக்கு யாராச்சும் கெஸ்ட்டு வந்தாங்கன்னா இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா ரொம்பவே பிடிக்கும். இது ரொம்ப ஈஸியான ஸ்நாக்ஸ். அதோட இந்த ஸ்நாக்ஸ் செய்கிறதுக்கு ரொம்பவே டைம் ஆகாது. ஒரு 10 மினிட்ஸ் இருந்தாலே போதும். இந்த ஸ்நாக்ஸை நம்ம ரெடி பண்ணிடலாம். இதே மாதிரி செஞ்சிங்கன்னா தேங்காய் தூள் எண்ணெயில் ஸ்ப்ரெட் ஆயிரும். உங்களுக்கு அது மாதிரி விருப்பம் இல்லாட்டி நீங்கள் மாவு பிசையிலே தேங்காய் தூள் எல்லாத்தையும் சேர்த்துக்கலாம். இப்போ நம்மளோட உருளைக்கிழங்கு லாலிபாப் ரெடி ஆயிடுச்சு.